ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு வர்ணி ஃபுட் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பொன்னி அரிசியில் சிக்கன் பிரியாணி எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பிரியாணி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், 2 ஸ்பூன் ஆயில், அது கூட 2 பட்டை, 2 அன்னாசி பூ, 1 ஏலக்காய், ஒரு 3 பிரியாணி இலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போது 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, பல்லாரி வெங்காயம் அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பல்லாரி வெங்காயம் வந்து நல்ல ஃப்ரை ஆகணும், கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். 2 மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாய் பொடி. மிளகாய் பொடி வந்து நம்ம இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறப்பயே போட்டால் தான் நல்ல மசாலாலாம் இறங்கும், பிரியாணிக்கும் கலர் கொடுக்கும். நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு பொடியும் போட வேண்டாம். நல்ல கோல்டன் ப்ரௌன் வரட்டும், நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சது அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட 1 கப்பு சின்ன கப்பில் கொத்தமல்லி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ 1 ஸ்பூன் கரம் மசாலா, அது வீட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் தயிர் பீட் பண்ணி வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது நான் 1/2 கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இந்த மசாலாவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே வதங்க விட்டுருவோம், வதங்கிட்டுருக்கட்டும். இப்போது இதுக்கு தண்ணி அளவு எப்படி ஊற்றுறதுனா, 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போது நான் வந்து 250 கிராம்ஸ் அரிசி எடுத்திருக்கேன், அது வந்து 1 டம்ளரு, அதனால் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் இந்த அரிசியை வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து போட்டுருங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பொன்னி அரிசியில் ஒரு தடவை நீங்கள் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த டயத்தில் நீங்கள் புதினால இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட இல்லை, நான் அதனால் சேர்க்கலை. இப்போது குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. சாதம் பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா வந்திருக்கு பிரியாணி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வர்ணி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.